पितृभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे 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 राम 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 हरे राम हरे। हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद। नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय गौरभक्त जय वृंदा गौरव। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद। नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौरभक्त गौरभक्त वृंद। वृंदा हरे कृष्णा। हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्णा। बस ஒரு செகண்ட். चामतापुरे आशी देखी श्री राम लक्ष्मण श्री वैकुंठे आसी कायशा विष्णु दर्शना। हरे कृष्णा। साम्रारे शांत आसीतेति श्रीराम लक्ष्मण श्री வைகுண்டே ஆசி கைல விஷ்ணுதாராட்சணா. மொழிபெயர்ப்பு. பின்னர் பகவான் சம்தாபுரத்திற்கு சென்று அங்கு ராமச்சந்திரர் மற்றும் லக்ஷ்மணரின் தெய்வங்களை கண்டார். பின்னர் அவர் ஸ்ரீ வைகுண்டத்திற்கு சென்று அங்கு விஷ்ணுவின் கோவில்களை கண்டார். பொருளுரை. சம்தாபுரம் சில நேரங்களில் செங்கனூர் என்று அழைக்கப்படுகிறது. கேரளா மாநிலத்தில் அமைந்துள்ளது. ராமச்சந்திரர் மற்றும் லக்ஷ்மணரின் கோயில் அங்கு அமைந்துள்ளது. ஸ்ரீவைகுண்டம் ஆழ்வார் திருநகருக்கு வடக்கே சுமார் 4 மைல் தொலைவிலும் திருநெல்வேலிக்கு தென்கிழக்கே 16 கல் தொலைவிலும் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிளியரா இது வந்து கேரளா ஏரியால இருக்கு. இங்கதான் ராமர் அண்ட் லக்ஷ்மணருக்கு ஒரு கோயில் இருக்கு. இந்த இடம் வந்து அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஸ்ரீ வைகுண்டம் என்றது வந்து திருநெல்வேலி கிட்ட இருந்து இருக்கு. யாராவது போயிருக்கீங்களா? மாதாஜி நான் போயிருக்கேன் மாதாஜி. யார் போயிருக்கேன்னு சொன்னீங்க? மணிமேகலை மாதாஜி. மாதாஜி, அத பத்தி சொல்லுங்களேன், அந்த கோயில் பத்தி. மாதாஜி நான் போய் ஒரு 15 இயர்ஸ் இருக்கும் மாதாஜி. என்ன ஞாபகம் இருக்கு? என்ன மாதாஜி? என்ன இனிமேல் ஞாபகம்? தான் என்ன மாதாஜி? அதாவது இப்ப ஏதாவது ஒண்ணு முதலா கத்துக்கிறோம்னு வச்சுங்களேன் மாதாஜி, முதல்ல அங்க போய் கொஞ்ச நேரம் அந்த இது ஆர்ட்டை பாடிட்டோ அல்லது மிருதங்கம் அந்த மாதிரி ஏதாவது அது அங்க ஒரு கோயில் இருக்கும் மாதாஜி. அங்க கோயில்ல போய் ஒரு 10 நிமிஷம் அதுக்கு ஒரு பர்மிஷன் வாங்கணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தா அதுல வந்து அவங்க பெஸ்டா வருவாங்கன்னு சொல்லி என் கிராண்ட் சன்னை கூட்டிட்டு போனோம் மாதாஜி. ஓ, அதே கோயில் போயிருக்கீங்களா? சரி சரி. அங்க ஒரு ஓபன் ஸ்பேஸ் இருக்கும். அங்க ஒருத்தர் இருப்பாரு. அவர் பர்மிஷன் ஒரு 10 நிமிஷம் பாடுங்க அவர் டைம் கொடுப்பாரு. திருவைகுண்டம்னு அதான் ஸ்ரீவைகுண்டம். ஓ, அதான். ஓகே, ஸ்ரீவைகுண்டம். வெரி நைஸ். பேர் ரொம்ப அழகா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஆமாம். பிரேமா மாதாஜி, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க. அந்த ஸ்ரீமத் மாதாஜி முதல்ல கை கொடுத்தது யாரு? பகவானும் மாதாஜி. பிரம்மா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மாவும் பகவான். இல்ல, பிரேமா மாதாஜி முன்னாடி பதில் சொல்லியாச்சுமா. இது சொல்லிட்டீங்க முதல்ல. பிரேமா மாதாஜி என்ன சொல்லிட்டு இருக்காங்க ஆன்சர்? சரி, இல்ல இதுக்கு ஆன்சர் இப்பதான் கேக்குது. அதான் என்ன ஆன்சர்? பகவானும் புத்திஷ்டருமா மாதாஜின்னு கேக்குறேன். இல்ல, பிராமனும் பிரம்மரும். பிரம்மருக்கு தான் ஏன்னா பிரம்மா வந்து படைக்கிறாரு இல்லையா? அவர் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்காரு. அவர் அவ்வளவு தபஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் படைக்க ஆரம்பிச்ச உடனே கிருஷ்ணர் தான் ஃபர்ஸ்ட் வராரு இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் அவருக்கு ஷேக்கன் கொடுத்தது அவர் தான். சோ ஃபர்ஸ்ட் ஷேக்கன் இன் தி வேர்ல்ட். அதுதான். ஹரே கிருஷ்ணா. மலைய பார்வதி கைலா வந்தனா கன்யாகுமாரி தாஹா கைலா தர்ஷனா.
ಮಲಯ ಪರ್ವತೆ ಕೈಲ ಅಗಸ್ತ್ಯ ವಂದನ கன்னியாகுமரி தாகா கைல தர்சன. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மலைய பர்வதத்திற்கு சென்று அகஸ்திய முனிவருக்கு பிரார்த்தனைகளை அர்ப்பணித்தார். அங்கிருந்து அவர் கன்னியாகுமரிக்கு சென்றார். பொருளுரை: தென்னிந்தியாவின் கேரளாவிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கும் மலைத்தொடரானது மலைய பர்வதம் என்று அறியப்படுகிறது. அகஸ்தியரை பொறுத்தவரையில் 4 அபிப்பிராயங்கள் உள்ளன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அகஸ்தியாம்பள்ளி என்ற கிராமத்தில் அகஸ்திய முனிவருக்கு ஒரு கோயில் உள்ளது. சிவகிரி என்று அறியப்படும் மலையில் முருகனுக்கு ஒரு கோயில் உள்ளது. அந்த கோயிலானது அகஸ்திய முனிவரால் ஏற்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரிக்கு அருகிலுள்ள பொதிகை மலையினை அகஸ்திய முனிவரின் இருப்பிடம் என்று சிலர் கூறுகின்றனர். தாமிரபரணி நதியின் இருபுறங்களிலும் அகஸ்திய மலை என்று அறியப்படும் மலைத்தொடர் ஒன்று உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இந்த சிவகிரி ஈரோடு பக்கத்துல மாதாஜி, அங்க சிவகிரியின் பேரு, அங்க முருகன் கோவில் இருக்கு மாதாஜி, அந்த மலை மேல. ஓ, அதுதான் okay. இது சிவகிரி. ஓகே, எல்லாம் சிவகிரி. மாதாஜி, நீங்க ஐயரா? நாங்க ஐயர். அதான் கம்ப்ளீட். நாங்க ஐயர். We are belongs to Telugu Brahmin. தெலுங்கு பிராமின் ஐயர். ஓகே, ஸ்மார்த்தா பிராமின், தெலுங்கு பிராமின் சார், ஐயருக்கு ஈக்குவல். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி இப்போ வந்து இங்க என்ன சொல்றோம் நம்ம, இங்க அந்த பர்டிகுலர் பிளேஸ் மலையா மவுண்டன், இந்த வார்த்தை கேட்டா உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் வரணும். என்ன ஞாபகம் வருது? சந்தனம். எனக்கு சந்தனம் தான் ஞாபகம். வெரி குட், வெரி நைஸ். சந்தனம். மாதவேந்திரபுரி. வெரி வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா, ரொம்ப இன்வால்வ்டு. மாதவேந்திரபுரி, சந்தனம், அதை கனெக்ட் பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுப்பாங்க. மாதாஜி, ஒரு சிலை, அந்த இடம் எல்லாம் மறந்து போச்சு மாதாஜி. பகவான் வந்து ஒரு இதுல இருந்து கண்டெடுப்பாங்க, புதர்ல இருந்து எடுத்து அவரை வந்து அந்த இதுல நிறுத்தின உடனே அவர் சொல்வார் மாதாஜி, எனக்கு இந்த இதுல இருந்ததுனால ரொம்ப நாள் எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப எரியுது, எனக்கு இந்த மாதிரி மலைய நாட்டுல இருந்து சந்தனம் இருக்கு, சந்தனமும் கற்பூரமும் அதை கொண்டு வந்து என் உடல் மேல தடவினீங்கன்னா எனக்கு சரியா போயிடும்னு சொன்ன உடனே அந்த இடம் இதெல்லாம் பேர் மறந்து போச்சு மாதாஜி. அவங்க உடனே அங்க போறாங்க, போய் அத்தனை ஒரு இதுலயும் அப்ப வந்து முஸ்லீம்களை நம்ம அவர்களுக்குலாம் அவங்க கிட்ட எல்லாம் பர்மிஷன் கேட்டுட்டு அந்த சந்தனத்தை இதையும் எடுத்துட்டு வந்து பூசுவாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு விக்கிரகத்துக்கே பூசிருங்க அப்படின்னு சொல்லுவாரு மாதாஜி. யார் சொல்லுவாங்க? பகவான். அந்த பகவான் சொல்லுவாரு. அப்புறம் பேர் மறந்து போச்சு மாதாஜி, டக்குன்னு சொல்ல வரல. அப்புறம் அந்த பகவான் இந்த பகவானுக்கு பூசி இது பண்ணோம்னா அவருக்கு சந்தோஷம் அடைவார் மாதாஜி. சோ பேசிக்கலி அந்த ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச ஒரு பகவான் கோபால், அந்த செகண்ட் வந்து கண்டுபிடிச்சவர் வந்து இவரு கீர்ச்சோர் பகவான். பாயசம் திருநவர், பாயசம் தெரினாரு, ரைட்? சோ இதுதான் கனெக்ட். சோ அங்க போய் வந்து கோபால், இவரு யார் பேர்? இவர் பேர் என்ன மாதாஜி? கோபிநாத். கோபிநாத். ஓகே. என்னன்னா கீர்ச்சோர் கோபிநாத். சோ இவர் வந்து ஏன் ஸ்பெஷாலிட்டினா, கீர்ச்சோர் கோபிநாத்துக்கு பாயசம் பாத்துட்டாரு. இதே மாதிரி நம்ம டேட்டிக்கும் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லையா? ஏன்னா அவர் சாப்பிட்டதுக்கு ஈக்குவல்ன்றதால அவனுக்கு சாப்பாடே இல்லாம போறாரு. அவருக்கோசம் பிரசாதமா அவரே ஒளிச்சு வச்சிருக்காரு கோபிநாத். ஒளிச்சு வச்சு அவருக்கு கொடுப்பாரு. சோ இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அவ்வளவு எக்ஸால்டட் மாதவேந்திரபுரி, அவரோட பரம்பரையில தான் நம்ம வரோம். அது வந்து அந்த மலையா மவுண்டன்ஸ் அவ்வளவு ஃபேமஸ். அதனாலதான் அவர் அங்க போறாரு சந்தனத்துக்கு. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஒரு கனவுல வருவார் மாதாஜி. ஆமா, கனவுல வந்து சொல்றதால எல்லாமே கனவுல நடந்தது. பட் திருட்டி வச்சது வந்து உண்மை, அந்த கீர்ச்சோர். ஏன்னா அங்க இருக்கிற பூஜாரி வந்து சொல்றாரு அவர் கனவுல வந்ததால கொடுக்குறாருன்னு. சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ நிறைய தடவை ஆண்டவன் கனவுல வந்தா 2 திங்கிங் வரும் நம்மளுக்கு. நம்ம ரொம்ப எக்ஸால்டட் கனவுல வராரு, அப்படி வர திங்கிங்கும் தப்பு. அப்ப ஏதோ ஒரு கனவு போல இருக்கு, இது ஆண்டவன் இல்ல போல இருக்கு அப்படி நினைக்கிறதும் தப்பு. ரெண்டுமே தப்பு. நம்ம எக்ஸால்டட்னால வராதுன்னு சொல்ல முடியாது. நம்ம எக்ஸால்டட் இல்லாததால கூட நம்மள எக்ஸால்டட் ஆக்கணும், நம்மளுக்கு ஆசை அப்படியா வரும்ன்றதாலையும் அவர் வருவான். ஆனா எதுக்கு வந்தாருன்றதுக்கு பதில் அவர் வந்தது என்னமோ உண்மை, அந்த நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆம்லிதா லாயகி ஸ்ரீராம கௌரா ஹரி மலாரா தேசேதா ஹைலா யத பட்டா ஹரி. ஆம்லிதாலய தேகி ஸ்ரீராம கௌர ஹரி மல்லாரா தேசே ஆயிலா ஜதா பட்டதாரி. கன்னியாகுமரியை தரிசித்த பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆம்லித்தலை என்னும் இடத்திற்கு சென்று ஸ்ரீராமரின் விக்கிரகத்தை தரிசித்தார். அங்கிருந்து அவர்
பட்டதாரி ஜாதியினர் வாழ்ந்து வந்த மல்லார தேசத்திற்கு சென்றார். பொருளுரை: மல்லாரா தேசம் என்பது வடக்கே தென்கனரா மாவட்டத்தையும், கிழக்கே குடகு, மைசூர் ஆகிய பகுதிகளையும், தெற்கே கொச்சி பகுதியையும், மேற்கே அரபிக்கடலையும் கொண்ட மலபார் பகுதியினை குறிக்கின்றது. பட்டதாரி மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் நாடோடிகளாக வாழும் ஜாதியினர். அவர்கள் தாங்கள் விரும்பும் இடத்தில் கூடாரம் அமைத்துக் கொள்வர். அவர்களுக்கென்று நிலையான வசிப்பிடம் ஏதுமில்லை. வெளிப்புறமாக அவர்கள் சந்நியாசிகளை போன்று உடை உடுத்திக் கொள்வர். ஆனால் அவர்களின் உண்மையான பணி திருடுவதிலும் ஏமாற்றுவதும் ஆகும். அவர்கள் தங்களின் முகாமிற்கு பெண்களை அனுப்பி வைக்கும்படி மற்றவர்களை ஆசை காட்டி மயக்கி விடுவர். பல்வேறு பெண்களை ஏமாற்றி தங்களுடைய சமுதாயத்தினுள் வைத்துக் கொள்வர். இவ்விதமாக அவர்கள் தங்களது ஜனத்தொகையினை அதிகரித்தனர். வங்காளத்திலும் கூட இது போன்ற ஜாதியினர் உள்ளனர். உண்மையில் மக்களை மயக்குதல், ஏமாற்றுதல், அறியாத பெண்களை திருடுதல் முதலியவற்றை தொழிலாக கொண்ட நாடோடி மக்கள் உலகெங்கிலும் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. இது இந்த பிரச்சனை இருக்கிறதாலதான் இருக்கிறதுலயே ரொம்ப பாவமானது என்னன்னா சன்னியாசி உடைய போட்டு தருவது. அப்படி பண்றதாலதான் இப்ப குருவனாலே நிறைய பேருக்கு மரியாதை இல்லை. இப்ப எங்க ஃபேமிலியில எடுத்தீங்கன்னா குருவனாலே அலறுவாங்க. எதுக்குன்னா குரு பொறுத்த வரைக்கும் சேலரி வாங்க மாட்டாங்க, பௌதிகத்திலயும் இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம குருவை வாங்க ட்ரை பண்றோம். நான் எப்பவும் ரிச் ஆவேன், எப்போ எனக்கு பிசினஸ் வரும், எனக்கு இந்த குரு வேணும் சொல்லிட்டு நம்ம போய் அவருக்கு காணிக்கன்ற பேர்ல அவருக்கு பைசா கொடுத்து இன்னும் அக்கிரமத்தை ஏத்துறோம். சோ குருன்றவர் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக குருவா தான் இருப்பாரு. அவர் எந்த விதமான பௌதிகத்திலும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க, இன்க்ளூடிங் ஜோதிஷ்டர். திருஷ்டி, பிளாக் மேஜிக் எல்லாமே வேதங் பார்ட் ஆஃப் இட் தான். ஆனா அது எதுலுமே இன்வால்வ் ஆகாம கிருஷ்ணரை உண்டி அடி சடுத்துறவர் தான் குரு. அந்த குரு வேஷத்துல இந்த மாதிரி ஃபேக் அவங்க பெண்களை திருடுறது, விற்கிறது, இப்படி முட்டாளாக்குறது அதெல்லாம் இருக்கிறதாலதான் குரு மேல நம்பிக்கை நம்மளுக்கு போகுது. இதுக்கு அர்த்தம் நம்ம குருவை கரெக்டா தேர்ந்தெடுக்கணும். அவங்க என்ன பேக்ரவுண்ட் இருக்காருன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர இவர் தான் குருன்றாருல இவரை குருவா தலையில எடுத்து வச்சு நம்ம டான்ஸ் ஆடக்கூடாதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னதான் கிரேட்டா அந்த குரு இருந்தாலும் நம்ம அந்த குரு நம்ம அந்த பரம்பரை நம்ம பத்ம புராணத்துல இருக்கு இல்லையா, அந்த பத்ம புராணத்துல இருக்கிற மாதிரி அந்த சம்பிரதாய குருவா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இருந்தாலும் நம்ம எந்த குரு செலக்ட் பண்றதுக்கு அப்புறம் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஆனா அவர் ரொம்ப டிவியேட் ஆறாரு. பாத்தீங்கன்னா யாரு குருவை ரிஜெக்ட் பண்ணாரு? யாராவது ரிஜெக்ட் பண்ணிருக்காங்களா குருவை? குரு சொல்ற அட்வைஸை ரிஜெக்ட் பண்ணவங்க யாரு? பலி சக்கரவர்த்தி. பலி சக்கரவர்த்தி குரு சொல்ற பேச்சை கேட்கவே இல்ல, காதுல போட்டுக்கவே இல்ல. அவர் சொல்றாரு, நீ வந்தவர் விஷ்ணு, உன்னை நடு ரோடுக்கு வருவாருன்னா பரவாயில்ல, விஷ்ணுவே வராருன்னா எனக்கு என்ன. சுக்கராச்சாரியார் சொல்றது. சுக்கராச்சாரியா, எக்ஸாக்ட்லி. சரி, இது ஒரு கதை. அதே மாதிரி குரு சொல்றத காதுலயே போட்டுக்காத இன்னொருத்தர் யாரு? சோட்டா தாக்கூரா மாதாஜி. சோட்டா ஹரிதாஸ் டாக்கூர் குரு சொல்றதை எடுத்து ஜஸ்ட் டிஸ்டர்ப் தான் வராரு. பெண்களை பாக்குறாங்க, அவருடைய பேச்ச கேட்காம. நான் சொல்லல, ஒரு செகண்ட் இன்ஃப்ளூயன்ஸ். பிரகலாதன் யார் சொன்னாங்க பிரகலாதன்? விஜயகுமாரி மாதா, விஜயகுமாரி மாதாஜி, ஆர் விஜயகுமாரி. அசுரகுருவோட எக்ஸலென்ட். பிரகலாத் கூட ஸ்கூலுக்கு போறான், காதுலயே விழல, இந்த காதுல உள்ள கூட போல. ஏன்னா அந்த சுக்கராச்சாரியாவோட மகன்கள். ஓகே, அவன் காதுல கேட்காம நாரதர் சொன்னதை ஒண்டியே வச்சுக்கிறார். சோ இந்த மாதிரி குருக்கள் நம்ம இக்னோர் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எக்ஸாம்பிள். அதை தவிர ஃபேக் குருவை செலக்ட் பண்ணக்கூடாது. அட் த சேம் டைம் குரு ஃபேக்கா இருக்கிறதால எனக்கு குருவே ஹரே இருக்க. கிருஷ்ணா மாதாஜி, நீங்க பேர் கேக்குறப்ப என்னால அன்மியூட் பண்ண முடியல மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஸ்கூல்ல கூட நிறைய பசங்க போறாங்க இல்லையா, அதுல சில பசங்க ட்ரக் அடிக்ட்ஸ் ஆறாங்க, சிகரெட் ஸ்மோக் பண்றாங்க, ஆறாங்களா இல்லையா? அதனால நம்ம ஸ்கூலுக்கே அனுப்ப கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுல வச்சுப்போமா குழந்தைங்களை? சேர்ப்போம், எப்படியும் சேர்த்துருவோம். சேர்ப்போம். எப்படி சேர்ப்போம்? இந்த ஸ்கூல் நல்லா இருக்கா அந்த மாதிரி எல்லாம் நம்ம கிரவுண்ட் ஒர்க் பண்ணி சேர்ப்போம். அதே மாதிரி குருவே வேண்டாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுக்கிறத விட முட்டாள்தனமானது ஒண்ணு இல்ல. குரு பத்தி அனலைஸ் பண்ணிட்டு அவர் என்ன பேக்ரவுண்டு, அவர் பரம்பரையில வராரான்னு அனலைஸ் பண்றது தப்பே இல்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தமாலா கார்த்திகா தேக்கி ஐல வேதா பணி ரகுநாதா தேக்கி தாஹா வஞ்சில ரஜினி ஆயில வேத பணி
ரகுநாத சைத்தன்ய பிரபு தமாகார்த்திகம் என்னும் இடத்திற்கு சென்றார். அங்கிருந்து வேதபணி என்னும் படிக்கும் போதே இங்க படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் தான் ஃபர்ஸ்ட் நான் படிச்சேன். சரி, ஓகே. இந்த ஆர்குமெண்ட் வேணாம், யாராவது ஒருத்தர் படிங்க, அடுத்தது இன்னொருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதம் நீங்களே படிங்க. ஹரே கிருஷ்ணா. தமாலா கார்த்திக தேக்கி தமாலா கார்த்திக தேக்கி ஆயில வேத பணி ரகுநாத தேக்கி தகா வஞ்சில ரஜனி. சைத்தன்ய மகாபிரபு தமால கார்த்திகம் என்னும் இடத்திற்கு சென்றார். அங்கிருந்து வேதபணி என்னும் இடத்திற்கு சென்றார். அங்கே அவர் ரகுநாதரின் பகவான் ராமச்சந்திரரின் கோயிலை தரிசித்து அங்கே இரவை கழித்தார். பொருளரே, தமால கார்த்திகம் என்பது திருநெல்வேலிக்கு 44 மைல் தெற்கிலும் அரல்வாய் மொழி மலைக்கு 2 மைல் தெற்கிலும் அமைந்துள்ளது. இது தோவாளை எனப்படும் ஊரின் எல்லைக்குள் உள்ளது. தமால கார்த்திகத்தில் கார்த்திகேயன் எனப்படும் சுப்பிரமணிய சுவாமியின் கோயில் உள்ளது. வேதபணி அல்லது பாணி என்பது நாகர்கோயிலுக்கு வடக்கில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. இது பூதபண்டி என்றும் அறியப்படுகிறது. தோவாளை தாலுகாவின் எல்லைக்குள் உள்ளது. முன்பு இங்கே ராமச்சந்திரன் விக்கிரகம் இருந்ததாகவும் பின்னர் அந்த விக்கிரகம் ராமேஸ்வரர் அல்லது பூதநாதர் எனப்படும் சிவபெருமானின் விக்கிரகத்தை கொண்டு மாற்றப்பட்டார் என்றும் உணரப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து தமால கார்த்திகா வந்து திருநெல்வேலி இதெல்லாம் அந்த ஏரியால தான் இருக்கு. அமராவல்லி மவுண்டன்ஸ் கிட்ட இருக்கு இல்லையா? இப்ப வந்து அங்கதான் பாத்திருக்காரு. பாத்திருக்கீங்களா? ஓகே. பூதபதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியால தான் இருக்கு. இதெல்லாம் தமிழ்நாடு பார்டர் தான். நம்ம ரொம்ப இது வந்து என்னன்னா, இது வந்து இங்க வந்து ஒரிஜினலி ராமச்சந்திரா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து லார்ட் சிவாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணிதான் இது வந்து ராமேஸ்வரா இல்ல பூதநாத். இது ஆல்ரெடி நம்ம படிச்சோம். ஒரு கிறிஸ்பா ஒரு முந்தானேத்து வந்துச்சு. இப்போ சைத்தன்ய மகாபிரபுவே சிவன் கோயில் முருகர் கோயில் எல்லாம் போயிருக்காரு. அப்போ நம்மளும் சிவன் கோயில் முருகர் கோயில் தேடி வச்சு போலாமா? ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி போலாம் மாதாஜி. அவரை போல மனசு திடமா இருந்தா போலாம். போலான்னு யார் சொன்னது? திடமா வச்சுட்டு போலாம். போலாம் மாதாஜி. போனாலும் அங்கே வந்து பகவான் நாமம் தான் சொல்றாங்க. கொடுக்கற மரியாதையே கொடுக்கணும் மாதாஜி. ஆனா நம்ம வந்து உள்ளுக்குள்ள நம்ம பகவான நம்ம திடமா இருக்கணும். ஆனா மற்ற தேவர்களுக்கும் நம்ம வந்து மரியாதை. எல்லா பகவானும் ஒண்ணுதான் மாதாஜி. யார் சொன்னாங்க எல்லா பகவானும் ஒண்ணுன்னு? எப்படியா? விஜயகுமாரி, விஜயகுமாரி. எல்லா பகவான் ஒண்ணுன்னா எல்லா ஊர்ல இருக்கிற அம்மாவும் ஒண்ணு அப்படின்னாலும் நம்ம அம்மாக்கு டிஃபரன்ஸ் சொல்றோம். ஓகேயா? எல்லாருமே அம்மா தான். அதே மாதிரி எல்லா ஹஸ்பண்டும் ஒண்ணா? ஹஸ்பண்ட் வரக்கூடாதுங்க. இங்க ஆத்மா மாத்திரம் தான் வரும். ஹஸ்பண்ட் வேற ஆத்மா வேற. மாதாஜி, அந்தந்த தேவர்களை வணங்குறா அந்தந்த இடத்துக்கு தான் போவீங்க. இல்ல, நம்ம எல்லாரும் ஒன்னா வச்சுட்டு ஒன்னாவே கும்பிடுவோம். சோ எல்லாரும் வந்து ஒண்ணு இல்ல. கிருஷ்ணர் தான். ராமர் தத்துவங்கள் எல்லாம் ஒண்ணாகும். சிவ தத்துவம்ன்றது வேற. சோ நம்ம வந்து காட் இஸ் ஒன்ன்ற கான்செப்ட் கரெக்ட். ஆனா அந்த காட் இஸ் ஒன்ன்றது வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் ஆன விஷ்ணு தத்துவமான கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. ஆல் காட்ஸ் நான் சொல்றேன் எல்லாமே அவர்ட்ட இருந்து தான் வந்தது. ஆமா அது கரெக்ட். நம்ம யாரை கும்பிட்டாலும் அவர்ட்ட தான் போய் சேரும் இல்லீங்களா? நம்ம எந்த தேவரை கும்பிட்டாலும் அது அவர்ட்ட தான் போய் சேரும். இல்ல மாதாஜி, நம்ம வந்து இது நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம பகவத்கீதா ஒரு தடவை கிளியரா படிச்சீங்கன்னா அவரே சொல்லியிருக்காரு. யாந்தி தேவோ விரதா தேவா பிருத்ரி யாந்தி பிருத்ருவதாக பூதானி யாஞ்சி பூதேஜோ யாந்தி மாத் யாஜினோ மகா. அப்படின்னா என்ன? எந்த தேவரை யாந்தி தேவோ விரதா தேவோ எந்த தேவரை வழிபடுறியோ அந்த தேவரை தான் போய் சேருவார். அதுவும் சொல்லியிருக்காரு மாதாஜி. இன்னொன்னும் வந்திருக்கு அதுல. என்னன்னா நம்ம யக்னம் எல்லாம் பண்றோம் இல்லையா? நம்ம எந்த தேவர்களுக்கு போட்டாலும் எல்லாம் கடைசியில விஷ்ணு கிட்ட போய் அப்புறம் அவர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்ட்டு நம்ம படிச்சிருக்கோம் மாதாஜி. சோ பேசிக்கலி இது ரெண்டுமே வேற வேற கான்செப்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மண்டே அன்னைக்கு NND பிரபுஜி இதை பத்தி தான் வந்து டீல் பண்ணிருந்தாரு. சிவா வந்து நெவர் இக்னோர் சிவா அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. எந்த தேவதாசி இக்னோர் பண்ணாதீங்க அப்படின்ட்டு he said சிவா வந்து பாத்தீங்க அப்படின்னா he is the highest Vaishnava. So when you are rejecting Shiva, that means you are ignoring the Vaishnavas அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. Never ignore, because many of them எல்லா இவங்களும் வந்து they have gone to those temples mainly to elevate them to his level, அது Vaishnava level அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
So basically he is not தேவாவும் கிடையாது, இதுவும் கிடையாது. he is the other level அப்படின்ட்டு வந்து சொல்லணும். he is not a தேவதா அப்படின்றது வந்து சொல்லணும். So basically இதுல வந்து 3-4 கான்செப்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து God is one. Yes, God is one. Only concept of God being oneன்றது ட்ரூ. அதனால தான் எல்லாமே சுப்ரீம் பர்சனாலிட்டி காட்ஹெட்ல இருந்து வராரு. பாயிண்ட் 1. இது தனி கான்செப்ட். யார வழங்கினாலும் கிருஷ்ணர் கிட்ட போவோம்ன்ற கான்செப்ட் கரெக்ட் இல்ல. நம்ம எந்த தேவரை வழங்குறோமோ அந்த தேவர் கிட்ட தான் போவோம். இப்ப வந்து அதான் யாந்தி தேவா விரதா தேவான் பித்ரு யாந்திரி பித்ருவதாகனா பித்ருக்களை கும்பிட்டோம்னா பித்ருக்கள், பூதங்களை வழிகணும்னா பூதங்கள். இப்போ நம்ம வந்து முருகனை கும்பிடும் ஸ்கந்தானா ஸ்கந்தலோகம் தான், அங்கதான் போவோம். ஏன்னா இவங்க எல்லாருமே தேவர்கள்ல வருவாங்க. இப்போ நவ் நெக்ஸ்ட்டுக்கு வரலாம். உஷா மாதாஜி சொன்னது கரெக்ட். இப்போ வந்து இவங்க எல்லாருமே பியோர் வைஷ்ணவாஸ். சோ இவங்களை கும்பிடுறச்சே நம்ம எல்லாமே கிருஷ்ணருக்கு போகும்ன்ற பாவத்துல கும்பிட கூடாது. கிருஷ்ணா கிட்ட போகிறதுக்கு எனக்கு பக்தி குடுன்ற பாவத்துல கும்பிடணும். சோ யாரை கும்பிட்டாலும் கிருஷ்ணர் ஒருத்தர். இது வந்து ஃபர்ஸ்ட் நான் எனக்கு வந்து சொன்ன கிளாஸ் டீச்சர், ரைட், பிகேடி மாதாஜி, பிரேமா கிஷோரி தேவிதாஸ் மாதாஜி சொன்னது. ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, மாதாஜி நான் வந்து எப்பெல்லாம் கணேசரா கும்பிடணும் அப்ப வந்து அவரை கிருஷ்ணரா நினைச்சு கும்பிடுறேன் அப்படின்றச்சே அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணது என்னன்னா, ஒருத்தரோட இருக்கச்சே இன்னொருத்தருன்னு நினைக்க கூடாது. இப்ப நான் உஷா மாதாஜியோட இருக்கச்சே அவங்க தார்னிஷி மாதாஜின்னு நினைக்க கூடாது. ரைட், இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளா இருக்கலாம், பட் அது பொருந்தாது. அவங்களோட பேசச்சே நான் அவங்க நினைச்சுதான் பேசணும், உங்க கூட இருக்கச்சே நீங்கன்னு நினைச்சுதான் பேசணும். அதே மாதிரி கிருஷ்ணரோட டிவோட்டி வைஷ்ணவா அப்படின்னு நினைச்சு கும்பிடலாமே தவிர எல்லாமே ஒண்ணு நான் முருகனை இப்படி வழிபடுவேன், சிவனை இப்படி வழிபடுவேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. இவங்க எல்லாருமே டாங் டிவோட்டிஸா. கிருஷ்ணர்ன்றது விஷ்ணு தத்வா, சிவான்றது சிவ தத்வா, நம்மன்றது ஜீவ தத்வா. சோ சிவா இஸ் இன் பிட்வீன் விஷ்ணு தத்வா அண்ட் ஜீவ தத்வா. பட் த டாப் மோஸ்ட் ஆஃப் ஆல் வில் பி விஷ்ணு தத்வா. விஷ்ணு தத்துவங்களை நம்ம யார் வேணா கும்பிடலாம். எக்ஸாம்பிள் கிருஷ்ணர், பலராம், நரசிம்மர், நம்ம ராமர், நாராயணர். அதுல 4 மெயினா நம்ம கும்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எப்பவுமே நான் சொல்றது பிட்வீன் த டிவைன் கப்பிள், ஐ மீன் பிட்வீன் த கப்பிள் தேர் ஷுட் பி டிவைன் கப்பிள்னு சொல்றது வந்து ராமர், சீதா. நம்ம கும்பிடுறது மாதவாச்சாரிய சம்பிரதாயத்துல எடுத்தீங்கன்னா நம்ம கும்பிடுறது வந்து கிருஷ்ணா, ராதா கிருஷ்ணா. அப்கோர்ஸ் பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி ருக்மிணி கிருஷ்ணா ஆல்சோ நம்ம ரொம்ப கும்பிட மாட்டோம், பட் கும்பிடுறவங்க இருக்காங்க. தட் இஸ் ஆல்சோ துவாரகா பாவம். நெக்ஸ்ட் வந்து ராமானுஜ சம்பிரதாயத்துல ராமரும் சீதையும் ரொம்ப கும்பிடுவாங்க. அண்ட் நாராயணா அண்ட் லக்ஷ்மி நாராயணான்ற மாதிரி. ஸோ இந்த 4 வந்து பிராட்லி விஷ்ணு தத்துவா கும்பிடுற டேட்டிஸ். நரசிம்மர் எல்லாருமே விஷ்ணு தத்துவாங்களை தான் வருவாங்க. ரைட், இது ஒரு சைட்ல வைங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜ சம்பிரதாயம் நம்மளுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. இது கரெக்ட், இது தப்புன்னு இல்ல. இஸ்கான்லயே பார்த்தா கூட நம்ம வெனக்கெட்டு தேடி போய் கும்பிட மாட்டோம். தேடி போய் நம்ம கும்பிடுறது ஏன் இல்ல அப்படின்னா, இங்க போனது வந்து யாரோ பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க. ஐ திங்க் மல்லிகா மாதாஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்மளுக்கு அந்த பாவம் வந்து டிஃபரெண்ட் ஆயிடும். எதுக்குன்னா சைத்தன்ய மகாபிரபு மாதிரி எக்ஸால்டட் பாவம் நம்ம இல்ல, எல்லாத்துக்குமே குறிக்கும். இப்ப வந்து பிரபுபாதா கூட பாத்தீங்கன்னா ஆல்கோஹால் குடிக்கிற அந்த என்னது ஹிப்பீஸ்ன்னு, ஆமா ஹிப்பி கிட்டதான் போய் இருந்தாங்க. அவர் போய் அங்க உட்காரலாம். நம்ம போய் அங்க உட்கார்ந்தோம்னா நம்ம குடிப்போமா மாதாஜி அப்படின்னா அதை பத்தியே சொல்லல, நம்ம குடிப்போன்ற பாவத்தை சொல்லல. பட் ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட் டைல்யூட் ஆயிடும்ன்றதால தேவர்களை கூட ரொம்ப ஆக்டிவா ஏன் வழிபாடு பண்றது இல்லை நம்மனா, அந்த எல்லாமே கிருஷ்ணர் கிட்ட. சோ இஃப் யூ வாட்டர் த ரூட்ஸ் ஆட்டோமேட்டிக்லி கிருஷ்ணருக்கு போய் சேவை வரும். ஒண்ணு யக்னங்கள்ல நம்ம பண்றது மெயின் சங்கீர்த்தன் யக்னா. எந்த யக்னம் பண்ணாலும் ஓம் ஹரி ஓம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், கிருஷ்ணார்பணம்னு தான் முடிப்போம். அந்த யக்ன புருஷாவா இருக்கிற இந்திரர் 2வது மெயின் புருஷா வந்து யக்ன புருஷா விஷ்ணு. சோ விஷ்ணுவை தான் போய் எல்லா யக்னங்களும் சாரதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது யக்னத்தை குறிக்கிறது. இதுக்கு அர்த்தம் நம்ம எந்த ஆண்டவனை கும்பிட்டாலும் டைரக்ட் ஆக்சஸ் டு கிருஷ்ணான்றது இல்ல. எந்த ரோடு ஈஜிப்டுக்கு போனாலும் ஈஜிப்டுக்கு தான் போவோம். மாதாஜி நான் ஈஜிப்ட்ல போயிட்டு அமெரிக்கா போக முடியுமானா போலாம், ஈஜிப்டுக்கு போயிட்டு போகணும், அப்ப சுத்தாதான் வரும். ரைட், சோ அதனால பௌனாம் ஜென்மனாமந்தே ஞானவாமான் பிரபத்தியந்தே வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக அப்படின்ற கான்செப்ட். மாதாஜி அப்ப ஏன் தேவர்களை வழிபடுறோம் அப்படின்னா, தேவர்களை வழிபட்டாதான் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை எல்கேஜில இருக்கச்சு என்ன, நான் உனக்கு சாக்லேட் கொடுக்குறேன், நீ ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொன்னாதான் அந்த குழந்தை சாக்லேட் கொடுக்கறதுக்கு. இதுவே 10th ஸ்டாண்டர்ட் குழந்தை வந்துமா நீ சாக்லேட் கொடுத்தாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு பட்டுன்னு ஒண்ணு போடுவோம்ல, எச்சி கிளம்பு, சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன், அதுக்குன்னு கொடுத்தாதான் ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லாத அப்படின்னு திட்டுவோமா இல்லையா? அதே மாதிரி தேவர்களை ஏன் வழிபடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம், பஞ்சோபாசனா அப்படின்னு சொல்லி கான்செப்ட் எதுக்குன்னா, அது நம்மள மோட்டிவேட் பண்றதுக்கு. ரொம்ப மோசமா இருக்கிற பேசிக்கலி நம்ம எல்லாருக்குமே என்ஜாய் பண்ற சுபாவம் இருக்கு.
என்ஜாய் பண்றதுதான் நம்மளோட லைஃப் டைம் கோல். நம்ம என்ஜாய் பண்றதை விட ரெகுலர் ஆம்பிஷனுக்கு எப்போ வருவோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி தேவர்களை வழிபட்டா உனக்கு இந்த பெனிஃபிட் வரும் அப்படின்னா என்ஜாய் பண்றதுலயே கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். சரி, நான் என்ஜாய் பண்ணும், என்னோட ஆசை வந்து நான் வந்து வீடு கட்டணும். அப்போனா என்ன, நீ வந்து கணேசரை கும்பிட்டா உனக்கு வீடு வரும், இல்ல அழகா உனக்கு மனைவி வேணுமா சிவனை கும்பிடு உனக்கு உமா அழகா வரும் அப்படின்னு வச்சா அட்லீஸ்ட் அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்றச்சே நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுவோன்றதால தேவ வழிபாட ஃபர்ஸ்ட் லெவலா கொண்டு வந்தாங்க. ஏன்னா என்ஜாய் பண்ற ஃபீலிங் நம்ம மனசுல இருக்கிறதால அந்த ஃபீலிங்க்கு மோட்டிவேட் பண்றதுக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி. சோ இன்னைக்கு வெனக்கட்டு நம்ம போய் கும்பிடணுமா அப்படின்னா மாதவாச்சாரியா சம்பிரதாயம் சரி, ராமானுஜ சார் 2 பேர்லயுமே கும்பிட மாட்டோம். நம்ம வந்து எதேர்ச்சியா ஆண்டவன் வந்தாங்கன்னா போவோம். அப்பவும் என்ன பாவத்துல கும்பிடுவோம், இவங்க எல்லாம் டிவோட்டீஸ் ஆஃப் கிருஷ்ணான்ற பாவத்துல கும்பிடுவோம். ஆனா ராமானுஜாச்சாரியா சம்பிரதாயத்தை கூட பண்ண மாட்டாங்க. அவங்க இனிஷியேஷன் எடுத்தாங்கன்னா காலே வைக்க மாட்டாங்க. அவங்க 108 திவ்ய தேசத்துல 2 திவ்ய தேசம் பார்க்க முடியாது நம்ம பரலோகத்துல இருக்கு. யா, அதுல இன்னொரு 2 இருக்கு. அதாவது ஐ திங்க் காஞ்சிபுரத்துல இருக்கு. ஒண்ணு வந்து காஞ்சி காமாட்சி கோயிலுக்குள்ள வராக சுவாமி பெருமாள் இருக்கு. ஏகாம்பரேஸ்வரர் என்ற சிவன் கோயிலுக்குள்ளயும் ஒரு விஷ்ணு இருக்காரு. இப்போ இந்த நிலா துண்டர் திங்கள்னு சொல்லுவாங்க. மறுபடியும் ரிப்பீட். துங்கல் அப்படின்னு ஒரு நிலாத்துங்கல், கரெக்ட். நிலாத்துங்கல் அண்ட் வராக பெருமாள். சோ கல்வ பெருமாள் மாதாஜி காஞ்சிபுரத்துக்குள்ள அந்த கோயிலுக்குள்ள இருக்கிறது கல்வ பெருமாள். அது வந்து வராக பெருமாள் தான். அந்த பெருமாள் சிதம்பரத்துல கூட இந்த பக்கம் பெருமாள் நேரா சிவன் ஒரு கும்பிட்டா 2க்குமே போகும். திவ்ய தேசம் கோவிலே இருக்கு. ஒரு செகண்ட் மாதாஜி சிதம்பரம் கோயிலுக்குள்ளேயே ஒரு திவ்ய தேச பெருமாள் இருக்காரு மாதாஜி. சிதம்பரம் கோயில் இல்ல மாதாஜி, அவங்க சொல்ற மாதிரி திவ்ய தேசம் கிடையாது. அது திவ்ய தேசம் வந்து இல்ல. எனக்கு இந்த 2 இருந்தா விட்டுருங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்ற பாடல் பெற்றதா இருக்கணும். இருங்க நான் அதெல்லாம் இல்ல. திவ்ய தேசமா இருக்கிற கோயிலா இருந்தா நான் வேற சொல்ல வரேன். ராமானுஜ சம்பிரதாயம் அவங்க ஸ்டான்ச் இந்த 2 கோயிலுக்குள்ள கூட போக மாட்டாங்க. ஏன் போக மாட்டாங்க? ரைட். இப்ப வந்து நம்ம சொல்லுவோம், அச்சோ இது தப்பா கரெக்டா அப்படின்னு எடுத்தோம்னா பாயிண்ட் வந்து கரெக்டா தப்பான்றது இல்ல. ஒரு கான்செப்ட புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த கான்செப்ட ஆர்கியூ பண்றதுக்கோசரம் இல்ல, அந்த கான்செப்ட் கிளியரா புரிஞ்சுக்கிறதுக்கோசரம். இப்ப வந்து என்ன அந்த கான்செப்ட்னா, அவங்க நம்ம போனா கூட நம்ம மைண்ட் எப்படி நம்ம சொல்றோமோ ஒரு லெவலுக்கு நம்ம டிஸ்டர்ப் ஆகலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இவங்க சொல்றச்சே நானும் நம்பல இத. ஏன்னா நான் வந்து சொல்றதை விட ஐ திங்க் இங்க இருக்கிற சிவா வர்ஷிப்பர் சொன்னா பெட்டரா இருக்கும். பட் நான் வந்து எதுக்கு எக்ஸாம்பிளா எடுக்கிறேன்னா, நாங்கெல்லாம் ஹார்ட் கோர் விஷ்ணுவை தான் கும்பிடுவோம். என் தாத்தா வந்து புள்ளியார கூட என்ன சொல்றீங்க, என்ன ஏதோ ஆழ்வார் இருங்க, தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு தான் கும்பிடுவாரு. அவங்களுக்கு நாமம் பட்டை போடாம நாமம் போட்டு கும்பிடுவாரு. அப்படி இருந்த ஃபேமிலியில எங்க மாமா, அதாவது அவரோட பையன், எல்லாருமே விஷ்ணு கும்பிட்டு இருக்குச்சு. இவரும் சிவா கோயில் போக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ஸ்லோவா சிவா போட்டோவும் வந்துச்சு. இப்போ எடுத்தீங்கன்னா விஷ்ணு கோயில் எவ்வளவு ஈக்குவலா போறாரோ சிவா கோயிலும் போவாரு. இப்போ என்கிட்ட பேசுறச்சு கூட என்ன சொல்றாருன்னா, இப்போ சிவா வந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு, விஷ்ணு பார்த்துதான் கொடுப்பாரு. நல்லா தெரியும் சாஸ்திரம், தெரியாம இல்ல. என்னதான் இருந்தாலும் அதனால சிவாவையும் கும்பிடணும்னு சொல்லி அடுத்தது அவர் பொண்ணு என்னன்னா அவரும் எல்லாம் கோயில் போவா ஃபுல்லு. அங்கிருந்து என்ன லெவலுக்கு இறங்கி வந்துச்சுன்னா, இப்போ வந்து ஐ திங்க் முருகனா இல்ல சக்தியான்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, லெமன் குத்துறது, நெருப்புல நடக்கிறது, இதெல்லாம் பண்ண அவ ஆரம்பிச்சா. சோ எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நம்மாத நான் கூட எதுக்கு நினைச்சேன்னா, இது ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம இருந்தால் ஒழிய நம்ம என்டர் ஆகுறது. ஏன்னா நம்ம நினைப்போம், ஐயோ ஆல்ரெடி சிவனை கும்பிட்டுட்டு இருக்கவங்க போனா பிடிச்சுப்பாங்கன்னு. சிவனே கும்பிடாத விஷ்ணுவே கும்பிட்டு அந்த பரம்பரையிலேயே வந்த 2 பேரை நானே பார்த்திருக்கேன். அப்பதான் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இதுல ஒரு ரிஸ்க்கும் இருக்கு. நம்ம எவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் நமக்கு எல்லாருக்குமே பௌதிக ஆசைகள் ஜாஸ்தி. அங்க போய் கேட்டோம்னா நம்ம நேச்சுரல் டெண்டன்சி என்ன ஆகும்னா, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் அட்ராக்ஷன் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பௌதிக ஆசை இருக்கு இல்லையா, அதனால இதெல்லாம் வேணும்ன்ற ஆசை இருக்கும். இதையும் தாண்டி பண்ண முடிஞ்சா கிரேட். இதுதான் நாமனிஷ்ட பிரபு சொல்றாரு, எப்பவுமே வந்து நீயா வெனக்கெட்டு தேடாத. அதாவது நீ ஆல்டர் செட்டப் பண்றச்சே நீ வந்து எல்லாரையும் எடுத்து வச்சு பண்ணாத. பட் ஆல்ரெடி உன் ஆல்டர்ல தேவதர்கள் இருக்காங்கன்னா நீ அதை அப்படியே வச்சு பழிப்படு அப்படின்வாங்க. இது வந்து வெரி ஃபியூ அவங்க தான் சொல்லுவாங்க. நம்ம பிரபு சொல்வாரு, பட் நிறைய இதுல வந்து ஆல்டர் செட் பண்றச்சே இருக்கிறதெல்லாம் எடுத்துடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதை பத்தி நான் டிஸ்பியூட் பண்ணல. பட் நான் உங்களுக்கு நடைமுறையா நடக்கிற ஒரு சிச்சுவேஷன் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து என்என்டி பிரபு கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் இதை பத்தி இல்லாம கொஞ்சம் டிவியேட் பண்ணி கேட்டேன். என்னன்னா,
பிரபு நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு வந்து குடிக்கிற ஆசையே வராது, எனக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அப்ப ஏன் பப்பு போக கூடாது? ஏன்னா இப்ப எனக்கு போனோம் ஆனா போய் இருந்தா எந்த லெவல்னா, அவர் ஒண்ணு சொன்னாரு, ஒன்னே ஒண்ணு நீ தெரிஞ்சுக்கணும், பாசிட்டிவ் வைப்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங் சொல்றோம் இல்லையா? இப்போ ஒரு டிவோட்டி எல்லாம் பாடினாங்கன்னா நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, அப்படி மயங்கிடுவோம் நம்ம. இருக்கா இல்லையா? கண்ணுல எல்லாம் கூட தண்ணி வரும். ஏன்னா அவங்க கிரேட்டான்றதை விட, அவங்களுக்கு பக்தி ஜாஸ்தின்றதை விட, அவங்களோட பக்தியோட எஃபெக்டும் சரி, அவங்க பாடுறோட கிரேட்னஸும் நம்மள மயக்குது. எஸ் ஆர் நோ? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. ஆனா அது பர்மனண்டா நம்ம கிட்ட ஒட்டிக்கிட்டான்னா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன் இத சொல்றேன்னா, அதே மாதிரி அவர் என்ன சொன்னாருன்னா, நீ அங்க போற டைம் நீ குடிக்காமலும் இருக்கலாம், நீ வந்தப்புறம் குடிக்காமலே கூட இருக்கலாம் லைஃப்ல. ஆனா இட் வில் ஹேவ் அ டிஸ்டர்பன்ஸ் இன் யுவர் சப்கான்ஷியஸ். எப்படி பாசிட்டிவ் வைப் உனக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கோ, நெகட்டிவ் வைபோ ஈக்குவலி ஸ்ட்ராங், இஃப் நாட் மோர் அப்படின்னு சொல்லி அவர் எக்ஸ்பிளைன். மாதாஜி ஒரு புலன் இதா இருந்தாலும் அந்த புலன் தான் இழுத்துரும், எல்லா புலன்களையும் இழுத்துரும் மாதாஜி. அப்பப்ப ஞாபகம் வரும், வீட்டுக்கு வந்த பிற்பாடு அந்த பப்புக்கு போன ஞாபகம் வரும். வெரி நைஸ்லி மல்லிகா மாதாஜி சொன்னாங்க. அதாவது நான் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட டெஃபினிஷன் ஆஃப் ட்ரிங்கிங் என்னன்னா, நான் வந்து விஸ்கி எடுத்து குடிக்கறல அன்றது என்னோட டெஃபினிஷன். ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, அது உண்டு இல்ல டெஃபினிஷன். நீ வந்து நீ இப்ப பூஜை பண்றச்சே கூட உனக்கு அந்த தாட் போகும், பப்போட தாட். இல்லன்னு சொன்னீங்கன்னா நீங்க ரொம்ப கிரேட். நான் வந்து எனக்கு போகும், ஓகே குடிக்கணும்னு ஆசை போகாதேன்றச்சு அவர் என்ன, குடிக்கணும்னு ஆசை போகாது, ஆனா அந்த தாட் உனக்கு போகாம இருக்காது, உன்னோட மனசு அங்க போயிட்டு வரும். அதனால நம்ம வந்து கேர்ஃபுல். கரெக்டா? ஏதோ ஒரு திங்கிங், ரைட்? இப்ப வந்து இதை வந்து நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது உங்களுக்கு ஷேர் பண்றேன். நாங்க வந்து என்ன வந்து ஆபீஸ்ல இருக்கச்சே பிக்கப் பண்ணிக்க சொன்னேன், பப்பு தான் இருந்தோம், அதனால அந்த மீட்டிங்ல பிக்கப் பண்ணிக்க அப்படின்னு. சரி, வீட்டுல இருந்து பிரசாதம் எல்லாம் எடுத்துட்டு எங்க அம்மா எல்லாம் வந்தாங்க, கிளம்பி என் பொண்ணு எல்லாருமே வந்தாங்க, அண்ணாகினா எல்லாமே பெங்களூர்ல. இது பிக்கப் பண்றச்சே அதை பத்தி யாரும் இன்ஃபுளுன்ஸ் ஆகல, அவளும் வந்தா உள்ள போயிட்டு என்ன கூப்பிட்டு வரதுக்கு, ஏன்னா பசங்களை கூப்பிட்டு வரது ஈஸின்னு அவளை அமிச்சாங்க, அவ வந்து கூப்பிட்டப்ப நான் கிளம்பிட்டேன். அப்போ வந்து வெளில வந்த அப்புறம் இவங்க எல்லாம் என்ன டிஸ்கஷன்னா, வேற டென்ஷன் ஆயிட்டாங்க. யாரோ ஒரு, அதுவும் பெங்களூர், ஒரு பொண்ணு மயங்கி வீழா மாதிரி இருக்கு, பையன் அவன் குடிச்சிட்டு வீழாளா இல்ல யாரோ சம்மந்தம் இல்லாத ஒரு பொண்ணு அவன் இழுத்துட்டு போறானா, அவங்களுக்கு மைண்ட் ஃபுல்லாவே அந்த நைட்டு என்ன ஆச்சு, அந்த பொண்ணு கரெக்டா இல்லையா, அவகிட்ட பேசலாமா, உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? தப்பான எண்ணத்தை போல, பட் மைண்ட் என்னமோ டோட்டலி காலி ஆயிடுச்சு. ரைட்? இப்ப வந்து மாதாஜி இதெல்லாம் பார்க்காத வரைக்கும் நடக்காம இருக்குமானா அதை பத்தி நான் சொல்லல. பட் பாயிண்ட் என்னன்னா, நித்யானந்தா பொசிஷன்ல கண்டிப்பா நம்ம இல்ல. நித்யானந்தா வந்து ஆல்கோஹால் குடிக்கிறவங்க உள்ள போயிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லிட்டு வாடான்னு அவனதான் அமிச்சார் சைத்தன்யா. ஏன்னா மத்தவங்க எல்லாம் டிஸ்டர்ப் ஆவாங்க, இல்ல ஆகாலம இல்லாலும் மத்தவங்களுக்கு ராங் எக்ஸாம்பிள் செட் ஆகும் அப்படின்னு. சோகால் பைத்தியக்காரன் நித்யானந்தா டிஸ்டர்ப் ஆகல, ஆனா நம்ம வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ல இல்ல. இப்ப நிறைய பேர் எக்ஸாம்பிள் எடுப்போம், அர்ஜுனரும் சிவன் கிட்ட சண்டை போட்டாரு, இவரை பண்ணாரு, ராமரே ராமேஸ்வரம். பட் பாயிண்ட் என்னன்னா, இவங்க எல்லாம் ரொம்ப எக்ஸால்டட், இவங்களை வந்து வெட்டி போட்டாலும் அவங்களுக்கு வந்து வராது. ஆனா நம்ம வந்து இப்படி இருக்கோம். அதனால வந்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்குதான் நான் இதை கொண்டு வந்தேன். நம்ம வந்து சிவா கோயில் போலாமா இது போலாமான்றத பத்தி நான் கமெண்டே அடிக்கல, அது அவங்களோட இஷ்டம். ஆனா போற கால் அடி வைக்கிறச்சேயே நம்ம நினைக்கணும், அப்பா நம்ம மைண்ட் வந்து குரங்கு ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு தான் போகணும். இதுதான் ஒரு ஒரு ஐயங்கார் வைஷ்ணவைட்ட எனக்கு, அதாவது ஒரு வைஷ்ணவைட்ட எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது என்னன்னா, எப்படி வந்து ஒரு கணவன், நாங்க வந்து இது பொறுப்பு, நம்ம நிறைய பேர் காலையில கூட செஷன்ல சொன்னாங்க, we are cosmo, we treat everybody equally. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அம்மா வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்றோம்னு சொல்றச்சே நல்லா இருக்கு, ஆனா ஹஸ்பண்ட் என்ன தப்பா இருக்கு. அதனால நாங்க வந்து விஷ்ணுவை வந்து நாங்க வந்து அந்த கணவன் ஸ்தானத்துல வச்சிருக்கோம். லாஜிக்கலி கரெக்ட். என்னன்னா நம்ம எல்லாம் புருஷா, அவர் தான் மகா, ஐ மீன் பிரகிருதி, அவர் தான் புருஷா. இது பொண்ணு பையன்ற கான்செப்ட் இல்ல. எப்படி ஒரு பையன், ஒரு பொண்ணு இன்னொரு பையன் வீட்டுக்கு போக முடியாதோ, நான் வந்து எந்த கோயிலுக்கும் போக முடியாதுன்னு சொன்னப்போதான் எனக்கே புரிஞ்சிச்சு. இது ஒரு 3-4 வருஷம் முன்னாடி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எதுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே கொண்டு வரேன்னா, எந்த கான்செப்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த கான்செப்ட் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இறங்க முடியாது. அந்த கான்செப்ட் ஏன் சொல்றாங்கன்னு அது சுத்தி இருக்கிறத பார்க்கணும். God is one என்ற கான்செப்ட் கரெக்ட், பட் தட் God is only one God which is Krishna அன்றதை நம்ம ரொம்ப ஹைலைட் பண்ண மாட்டோம், ஏன்னா பண்ணா பிரச்சனை ஆகும்ன்றதால நம்ம ரொம்ப யாயா அப்படின்னு. பட் உண்மை என்னமோ புக்ஸ் எல்லாத்துலயும் இருக்கும் விஷ்ணு தத்வான்னு. நம்ம பண்ற அந்த ஃபர்ஸ்ட் நம்ம 10 offenses பாத்தீங்கன்னா, thinking of Lord Shiva and Brahma to be equal in the platform of Vishnu நினைச்சாலே நம்ம பண்ற offense. அப்போ மந்த்ரா நம்மளுக்கு வராது. இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளுக்கு பிடிச்ச சாமின்றது எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் கணேஷா ரொம்ப பிடிக்கும். ஆனா கான்செப்ட் என்னன்னா, he is also a devotee of Lord Krishnaன்ற கான்செப்ட்ல நம்ம கும்பிட்டோம்னா வேற. ஆனா நம்ம அப்படியே பைஃபகேட் ஆயிட்டு
எல்லாமே ஒண்ணுதான், இவரை கும்பிட்டாலும் பரவாயில்ல, இது பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு போனா ப்ராப்ளம். இதுக்கு அர்த்தம் நான் கும்பிட மாட்டானா, கோயில் போக மாட்டானான்றது கேள்வி கோசரம் இல்ல. மாதாஜி நானும் உங்களை பார்த்தேனே சிவர் கோயில்லன்ற ஆர்குமெண்ட் கோசரமும் இல்ல. பாயிண்ட் வந்து போங்க போகலன்னு சொல்லல, பட் கிளியரா புரிஞ்சுக்கணும். நம்ம மைண்ட் வந்து ஆஸ் கண்டாமினேட்டட் as எவர். அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு விஷ்ணுவே கதி அப்படின்னு நினைக்கிற லெவல்ல நம்ம இல்லாததால அவங்க ராமானுஜ சம்பிரதாயம் ஸ்டெப்பே பண்ண மாட்டாங்க. மதவாச்சாரியா சம்பிரதாயத்துல இஸ்கான்லயும் நிறைய பேரு போக மாட்டாங்க. இல்லைன்னா உஷா மாதாஜி சொன்ன மாதிரி யூனிஃபார்மா இவங்க ஒண்டி இல்ல, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சிவாவையும் கணேஷாவையும் வச்சுதான் கும்பிட்டாரு. ஆனா நம்ம பிரபுபாத்து நம்மளோட மனசை புரிஞ்சுக்கிட்டு என்டரிங் மோர் இன்டு கலியுகம்ன்றால உனக்கு கணேஷாவை கும்பிடணும்னா நீ நரசிம்மரை போய் கும்பிடு, விக்னம் விகத்தும். நீ நவகிரகங்களை கும்பிடவே வேணாம், ஏன்னா நவகிரகத்தின் அதிபதி யாரு? எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் ஆன்சர் சொல்லாதீங்க, சூரியன். தப்பு. அது ஹெட் சூரியன், அதிபதி யாரு? அதிபதி வந்து நரசிம்மரா மாதாஜி? ஆமா நரசிம்மர். அதனால்தான் நவ கிரக நரசிம்மன். அகோபிலத்திலயும் 9 நரசிம்மன் இருக்காரு. கீழே போயிருந்தீங்கன்னா அகோபிலத்துல ஒரு நவகிரகத்துக்கும் ஒரு நரசிம்மன் கண்ட்ரோலிங் பவர். அம்மன்னு சொல்லுவாங்க மாதாஜி. அது நிறைய பேர் சொல்றீங்க, நவகிரக நாயகி. அது அம்மனை சொல்வீங்க. சிவன் உடம்புலயே நவகிரகங்கள் சிவர் கண்ட்ரோல் பண்றாருன்றது எல்லாமே உண்மைதான். ஆனா அம்மன்களை குறிக்கிறது சொல்றாங்க. அதுதான் நான் சொல்றேன். இல்ல நவகிரகம்ன்றது 9 திருநெல்வேலி பக்கத்துல இருக்க நவ திருப்பதியும் நவகிரகங்களை குறிக்குது. கரெக்ட். சோ அதுவும் சரி, நவகிரகங்கள்ன்றது 9 நம்ம டேஸ் இருக்குல்ல, 7 நாட்கள் பிளஸ் அந்த ராகு கேது, அந்த 8 ஸ்டார்ஸ் குறிக்கிறது. வேதாஸ் எல்லாமே நம்ம ஜோதிஷ்டர் எல்லாமே அதை வச்சுதான் எழுதுறாங்க. பட் ஏன் நான் இதை ஹைலைட் பண்றேன்னா, கிளியரா என்னன்னா அதை கண்ட்ரோல் பண்றவர் நரசிம்மர். அதனாலதான் நரசிம்மர் கிட்ட கும்பிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீரும். பாத்தீங்கன்னா நரசிம்மர் கான்செப்ட் பாத்தீங்கன்னா உடம்பு பிரச்சனையா அவர் ஃபண்டையா பாலிடிக்ஸ் சம்பந்தமே இருக்காது. அவர் எதுக்குன்னா அந்த 9 நரசிம்மர்ஸும் ஒரு கண்ட்ரோலிங் டிடி. கண்ணு ப்ராப்ளமா நரசிம்மன், லா ப்ராப்ளமா நரசிம்மன், படிப்பு ப்ராப்ளமா நரசிம்மன். சோ எவ்ரிதிங் கம்ஸ் பேக் டு நரசிம்மன். ஏன்னா ஒரு கண்ட்ரோலிங் டிவிட்டி நவ நரசிம்மன். இப்ப ராகு குரு பெயர்ச்சி எல்லாம் வருது மாதாஜி. அப்போ சில பேருக்கு நல்லா இல்ல, கிரகங்கள் எல்லாம் அந்த சேர்க்கை எல்லாம் நல்லா இல்ல. அப்ப என்ன இது படிக்கிறது அப்படின்னா அந்த கிரகங்களை நம்ம திருப்திப்படுத்தணும். அப்ப ஒருத்தரையே படிக்கணும்னா இந்த நரசிம்ம ஸ்லோகத்தை சொன்னாலே சரியா போயிடும் மாதாஜி அப்படின்னு நான் நினைச்சு. ஆனா அதிபதியும் தெரியாது எனக்கு, இப்பதான். அதனாலதான் வெரி நைஸ் பிரேமா மாதாஜியே சொல்லிட்டாங்க. அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லா யக்னமும் செஞ்சுட்டு கிருஷ்ணார் பணமஸ்துன்னு தான் முடிப்பாங்க, எந்த யக்னமா இருந்தாலும். இன்க்ளூடிங் கணேஷா கோயில்ல வந்து அந்த 12 இயர்ஸ்க்கு ஒரு சர்வ கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அப்பவும் கடைசியில கிருஷ்ணார் பணமஸ்து ஓம் ஹரி ஓம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா யக்னங்கள் பண்ற மோட்டிவ்லயாவது ஹரி ஓம் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை, கிருஷ்ணார் பணமஸ்து என்ற சொல்ற அந்த பேச்சுலயாவது ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் மேலயும் மேலயும் பக்தி வரும் அப்படின்ற ஆசையில தான் இதெல்லாம் வச்சாங்க. சோ யக்னங்கள் பண்றது யக்ன புருஷா விஷ்ணு, யக்னங்கள் பண்றது அவருக்கு போய் சேரும். பித்ருக்கு பூஜை பண்றதும் அவரை போய் சேரும். சிவன் வந்து டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா, ஹையஸ்ட் வைஷ்ணவானாம் யதா சம்பு என்ற கான்செப்ட்ல கும்பிடணுமே தவிர ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு கோயிலா நம்ம போனோம்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கலா நம்மளுக்கு தெரியும் தெரியாமலும் நம்மளுக்கும் அந்த பாவம் வரும் என்றத பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், கேட்ட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன். தப்பா சொல்லியிருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க. சொன்னவங்களத வச்சு சாஸ்திரங்கள் சொல்றதை வச்சுதான் நான் ஷேர் பண்றேன். சரிங்களா? அண்ட் தேங்க்ஸ், வெரி நைஸ்லி ஹைலைட்டும் பண்ணாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஒரு ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பரம்பரால தீட்சை எடுக்கும் போதே அவங்க சொல்லிடுவாங்க மாதாஜி, நீங்க அந்த பெருமாள் மட்டும்தான், வேற எந்த கோயிலுக்கும் போகணும்னு அவசியம் இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம பரம்பரையிலும் தான். ஆனா நீங்க அந்த இது காஞ்சிபுரம் கோயிலுக்கு போவாங்க மாதாஜி, அந்த 108 திவ்ய தேசம் பாக்குறதுக்காக. பட் அது உள்ள வந்து சிவன் எல்லாம் தரிசனம் எடுக்க மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு நிலாத்துண்ட பெருமாள் அவரை மட்டும் தரிசனம் எடுப்பாங்க. அது வந்து ஒரு செட். பட் இன்னொரு செட் நான் டைரக்டா பூஜாரி கிட்டே கேட்டேன். இது ராமானுஜர் பரம்பரையில வர்றதுதான் மாதாஜி நானும் சொல்றது. தரிசனம் எடுப்பாங்க, பட் உள்ள போறச்சே வந்து ஓம் நமோ நாராயணா நாராயணா அத சொல்லிட்டே போவாங்க, ஒரு தரிசனம் எடுத்துட்டு வந்துருவாங்க. வெரி நைஸ், தேங்க்ஸ் ஃபார் த இன்சைட். எனக்கு வந்து நான் ஷேர் பண்ணது வந்து திவ்ய தேசத்துல இருக்கிற ஒரு பூஜாரியே சொன்னார்.
அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க அந்த 2 இப்போ 2 அவங்களுக்குள்ளேயே சிலர் போலாம், உள்ள போயிட்டு அவங்க 2 பேருக்கும் தர்சனம். சிலர் உள்ளேயே போகாததால அந்த 2 சாமிகள் ரைட், நீலவண்ண பெருமாளும் இன்னொரு என்ன அந்த வரஹா பெருமாளும் வெளியிலயும் அதே டெய்டி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு. சோ ஏன்னா நான் காஞ்சிபுரம் போறச்சே அவர் ஸ்பெசிபிக்கா சொன்னாரு, நீங்க அந்த 2 கோயில் போவீங்களான்னு எனக்கு தெரியாது, நாங்க போக மாட்டோம் அப்படின்னு. அதாவது திவ்ய வீர வைஷ்ணவருங்கிறவங்க அப்படி போக மாட்டாங்க மாதாஜி. அதுலயே வைஷ்ணவர்களே வீர வைஷ்ணவர்கள் தனியா இருப்பாங்க. ஓகே, அந்த சப்டிவிஷன் இருக்கலாம். பட் பேசிக்கலி ரொம்ப டீட்டெயிலா போகாம ப்ராட்லி பார்த்தோம்னா எல்லாருமே தீட்சை எடுக்கச்சே நம்மளும் அதே தான் சொல்றோம், நம்ம எந்த வழிபாடும் பண்ண மாட்டோம். ஆனா என்னன்னா நம்ம யாரையும் அவங்களும் அவமரியாதை பண்ண மாட்டாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா அவங்க கேவலமாவோ எதுவுமே பேச மாட்டாங்க. நான் பெருமாளை பண்றோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குந்தியையும் பாத்தீங்கன்னா விஷ்ணு என்ன சொல்வார் தெரியுமா, ஷீஸ் அ சேஸ் டிவோட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். பாகவதம் 1st canto 8th chapterல ஆல்ரெடி படிச்சிட்டோம். சேஸ்ட் வைஃப் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதாவது பத்தினி அப்படின்னு. அதே மாதிரி ஆண்டவன் கிட்டயும் அந்த ஆண்டவனை தவிர வேற யாரையுமே கும்பிடாதவங்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரியும் இருக்கு ரைட். இந்த ஸ்லோகத்தோட இன்னைக்கு நம்ம சைத்தன்யாவை முடிக்கிறோம். யாரெல்லாம் டைம் இருக்கோ வெயிட் பண்ணுங்க, பாகவதம் 1 more chapter டெக்ஸ்ட் படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. गोशानीर सांगेरा हे कृष्ण दास ब्राह्मणा भट्टाचारी साहता हैल दर्शना. गोसानीर सांगेरा हे कृष्ण दास ब्राह्मणा பட்டதாரி சதா சகதாகம் ஹைல தர்ஷனா. மொழிபெயர்ப்பு. சைத்தன்ய மகாபிரபுவுடன் அவரது சேவகர் கிருஷ்ணதாசர் இருந்தார். அவர் ஒரு பிராமணர். ஆனால் அவர் அங்கே பட்டாச்சாரியர்களை சந்தித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பேசணும்னே இமீடியட்டா வந்துச்சு. சோ அவர் ஒரு பிராமின். அவர் அவரும் ரொம்ப ஸ்டான்ச் பிராமின். அவர் அந்த சைத்தன்யா கூடயே இருக்காரு. அவர் பட்டாச்சாரி பட்டாச்சாரியனா யாரு இப்பதான் சொன்னேன், பெருமாள் கோயில்ல பூஜை பண்றாங்க. கேட்டவங்க அப்படி இருக்க பட்டச்சாரி இல்ல பட்டதாரி. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி படிச்சோம். உங்க பெண்கள்ட்ட எல்லாம் மோசமா நடந்துக்கிறவங்க. பட்டதாரின்றவங்க மித்யாச்சாரான்னு சொல்ற மாதிரி, அதாவது சாமி குரு வேஷம் போட்டு ஏமாத்துறவங்க பட்டதாரின்னு ஒரு குரூப். அவங்க வேகபான்ஸ் சொல்றோம் இங்கிலீஷ்ல. இவங்க பட்டதாரிஸ் அப்படின்றது. எல்லா வேகபான்ஸ் பேடுன்னு சொல்லல, பட் இந்த பர்டிகுலர் அவங்க பெண்கள் எல்லாம் லியூர் பண்ணி சொல்லுங்க மாட்டாஜி. பட்டதாரிகள் ஃபேக்கா சன்னியாசி வேஷம் போட்டு பொண்ணுங்களை எல்லாம் கூட்டிட்டு போலி சன்னியாசிகள் இதே வியாபாரமா வச்சுட்டு இருக்கிற ஒரு குரூப். அவங்க நம்ம கிருஷ்ணதாசா மீட் பண்ணா என்ன ஆகும்ன்ற கதையை நம்ம நாளைக்கு இல்ல நாளைக்கு தாரணஸ்ரீ மேம் எடுப்பாங்க கிளாஸ். நாளானிக்கு நம்ம இதே டைம்ல 6 மணிக்கு சந்திக்கலாம். சரிங்களா? சோ 6 மணிக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நிறைய பேர் 6:10 6:20 6:25 வரீங்க. சைத்தன்யா சரிதாமிருதா இஸ் லைக் PhD, வெரி வெரி இம்பார்ட்டன்டான சாப்டர். அவர் எந்த கோயிலுக்கெல்லாம் போறாருன்னு தெரிஞ்சா மாதாஜி ஒன்னே ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. நாங்களாம் பிரேமா கிஷோர் கிளாஸுக்கு போயிட்டு உடனே இங்க வருவோம். அதனால அவங்க எப்படி முடிக்கிறாங்களோ அதுபடிதான் நாங்க வந்துட்டு இருக்கிறோம் மாதாஜி. ஷூர். पंचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे